Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா என்னுடைய ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறோம். என்னுடைய கிச்சன் டூர்ல வந்து நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் டூர் எப்படி ஆர்கனைஸ் பண்றீங்க அப்படினு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக எப்படி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், எப்படி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணா வெஜிடபிள்ஸ் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படினு சொல்லிட்டு நான் எல்லாமே இந்த வீடியோல நான் காமிக்க போறேன். வாங்க எப்படி எல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுன்னு பாப்போம். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா சாம்சங் கம்பெனியோடதும் ப்ளஸ் வந்து 5 ஸ்டார் குவாலிட்டி கொண்டதும். இந்த ஃப்ரிட்ஜோட அளவு வந்து 192 லிட்டர்ஸும். இது வந்து நான் 5 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னி வரைக்கும் சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் நான் எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும், ப்ளஸ் வந்து ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து ஃப்ரிட்ஜு கவர் வாங்கி போட்டிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலேயே வந்து நான் ஃப்ளவர் வாஷ் ப்ளஸ் வந்து ஃபோட்டோ போட்டிருக்கேன். இந்த ஃப்ளவர் வாஷ் வந்து ஃப்ரிட்ஜு டூர் போடுறதுக்காகவே வாங்கினேன். அது இல்லாமல் எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஃப்ளவர் வாஷ் வாங்கி வைக்கணும் ரொம்ப நாளாக ஆசை. ஃப்ளவர் வாஷ் வச்ச பிறகு அப்படியே ஒரு ரொம்ப சந்தோஷமாக ஆகிப்போச்சு என்னுடைய ஆசை நிறைவேறதுக்காக. இந்த ஃப்ரிட்ஜு கவருக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம எது வேணாலும் இந்த பேக்கெட்டுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் பிஸ்கெட் ஒரு பேக்கெட் வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சைடும் வந்து பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கெட்ஸில் என்னென்ன வச்சுருக்கேன்னா இதுலேயும் ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து டிஷ்யூ பேப்பர், இந்த ஃப்ரிட்ஜுக்கு தேவையான ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக டிஷ்யூ பேப்பர்ஸ் எல்லாமே வந்து இந்த கவருக்குள்ளே நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கேன்னா, அதாவது நம்ம பீஸா வாங்கும்போது கடையில் வாங்கும்போது வர சில்லி ஃப்ளேக்ஸு, அந்த ஆர்கன்ஸு, அப்புறம் டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸு அதெல்லாம் வந்து வரும் பார்த்திங்களா. அதெல்லாம் வந்து சரி எப்போனா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா இந்த பேக்கெட்டில் என்ன வச்சுருக்கேன்னா கப் கேக்காக கப் வாங்கி வச்சுருக்கேன். அது நான் இங்கேயே வச்சுருக்கேன். நான் அடிக்கடிக்கு கப் கேக் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன்றதுனால நான் இங்கேயே வச்சுருக்கேன் அந்த கப்பு. இந்த ஃப்ளவர் வாஷ் பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கிட்டே இருக்க கடையில் தான் வாங்கினேன். ஆன்லைன்லாம் இருக்குது, பட் வந்து எனக்கு அது வந்து செலக்ட் பண்ண தெரியல. எப்படி இருக்குமோ எது இருக்குமோன்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் நான் வாங்கினது கிடையாது ஃப்ளவர் வாஷ்லாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்க. சரி நம்ம கடையிலே பார்த்து போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கிட்டே இருக்க கடையில் போய் வாங்கினேன். கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 250 ருபீஸ். இது இந்த ஜாரு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். மொத்தம் டோட்டலாக வந்து 500 ருபீஸ் ஆச்சு. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது, பட் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வாங்குறதுன்றதுனால கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாகவே வாங்கினேன். கொஞ்சம் காஸ்ட்லியாகவே வாங்கி வச்சுப்போம்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட பசங்களோட ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். இது வந்து எடுத்து 4 இயர்ஸ் ஆச்சு. மகாபலிபுரத்தில் எடுத்தோம். இது வந்து நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு லுக் லைக்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட டாய்ஸு டாம் இருந்தது. சரி இதை ஷோக்கு அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இது மேலே வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைஸ் ஒட்டியிருக்கேன். இது வந்து ஸ்டிக்கரு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. சும்மா ஷோக்கு அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து அந்த ஃப்ரிட்ஜு கவரோடு சேர்த்து ஃப்ரிட்ஜு டோரில் பிடிக்கும் சேர்த்து கவர் கொடுத்துருந்தாங்க. இது வந்து அடிக்கடிக்கு நம்ம ஓப்பன் பண்ணுறதுனால ரொம்ப அழுக்காகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம இந்த மாதிரி கவர் போட்டோம்னா அழுக்கு ஆகவே ஆகாது. நம்ம அப்பப்போ வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கவர் கூடவே உள்ளே போடுற மேட்டும் செட்டாக வந்தது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளைஸும் குவாலிட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கவர்ஸும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இப்போ உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் மேலேருந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃப்ரீசர் இருக்குது. இந்த ஃப்ரீசர் சின்ன ஃப்ரீசர் தான். இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குது பார்ப்போம். இதுக்குள்ளே ஐஸ் க்யூப் வைக்கிற க்யூப் ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நான் அடிக்கடிக்கு நான் ஃபேஷியல் மசாஜ் பண்ணுறதுக்காகவும் ஐஸ் க்யூப் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் எப்போவுமே வந்து ஐஸ் க்யூப் வச்சுட்டே தான் இருப்பேன். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ட்ரே வச்சுட்டு இதில் சீஸ் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பன்னீர் வச்சுருக்கேன்.
சீஸ் வந்து அடிக்கடிக்கு யூஸ் பண்ண மாட்டேன். எப்போனா எமர்ஜென்சி தேவைப்படுதுன்னா குழந்தைங்களுக்கு சப்பாத்தியில் போட்டு கொடுக்குறது, தோசையில் போட்டு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா பட்டர் வச்சுருக்கேன். இது ஒரு கண்டெய்னரில் போட்டு தான் வச்சுருக்கேன். அப்படியே வச்சோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த கண்டெய்னரில் என்ன வச்சுருக்கேன்னா, நான் மாட்டுப்பால் தான் வாங்குவேன். அந்த மாட்டுப்பாலில் வர ஏடெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி ஏடு வந்து நான் இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுருந்து அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் நெய் காசிடுவேன். நான் நெய் வந்து வெளியே வாங்கவே மாட்டேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து நான் காசி தான் நான் எடுத்துப்பேன். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம என்னென்ன வச்சுருக்கோம்னா, தயிர் வாங்கினோம்னா, பேக்கெட் தயிர் வாங்கினோம்னா இதில் வச்சுக்கலாம். பால் வாங்கினோம்னா இதில் தான் வைப்பேன். அப்புறம் ஃபிஷ் எதனா வாங்கினா கூட நான் இதில் தான் வைப்பேன். இப்போ வந்து என்ன வச்சுருக்கேன்னா, ஒன்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் அரைச்சி நான் இதில் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து இந்த ஏரியா வந்து காலியாக தான் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா 3 செல்ஃப் இருக்குது. இந்த 3 செல்ஃபில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு செல்ஃபில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் வச்சுருக்கேன். இது லாக் டைப் தான். இந்த மாதிரி லாக் டைப்பில் நம்ம வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் மோஸ்ட்லி வந்து 2 டேஸ்க்கு ஒன்லி வந்து நான் வெஜிடபிள்ஸ் வாங்கிப்பேன். நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கி வைக்க மாட்டேன். அதனால் நான் இந்த மாதிரி கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த கண்டெய்னர்லேயும் பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ் வச்சுருக்கேன். எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். வச்சு 1 டேஸ் ஆச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வெஜிடபிள்ஸ் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா, நான் நைட்டு செஞ்ச சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் மீதமாக இருந்தது. சரின்ட்டு நான் இது வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி நான் அது காலி பண்ணிவிடுவேன். அதனால் கொஞ்சமாக எடுத்து நான் இப்படி வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியே எடுத்து அழகாக எடுத்து ஸ்வீட் கார்னு ப்ளஸ் வந்து காலிஃப்ளவர், பீட்ரூட் இதெல்லாம் வந்து நான் இதில் வச்சுருக்கேன். இப்போ இந்த கண்டெய்னரில் என்ன வச்சுருக்கேன்னா, ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஆப்பிளும் மாதுளம்பழமும் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ராபெரி வச்சுருக்கேன். இந்த ஸ்ட்ராபெரி வந்து கண்டெய்னர்ஸ் அதிலே கொடுப்பாங்க, கடையிலே கொடுப்பாங்க. அதிலே நான் வச்சுருக்கேன். பாதி வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன் குழந்தைங்களுக்கு. மீதி பாதி தான் இருக்குது. இது இன்றைக்கி நான் ஜூஸ் போட்டு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு பக்கத்தில் ஏர்டைட் கண்டெய்னர் வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில் என்ன வச்சுருக்கோன்னா, இதில் என்ன வச்சுருக்கேன்னா பச்சை மிளகாவும் இஞ்சியும் வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு நம்ம மூடி வச்சோம்னா 1 மந்த் ஆனாலும் நம்மளுக்கு கெடவே கெடாது. அதனால தான் நான் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி இது கூடவே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த கண்டெய்னரில் என்ன வச்சுருக்கேன்னா கிரேப்ஸ் வச்சுருக்கேன். கிரேப்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம கண்டெய்னரில் போட்டு வைக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் நான் இந்த கண்டெய்னர்ஸில் போட்டு வச்சுப்பேன். நல்லா எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து வசதியாக இருக்குது. இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் இந்த ஆப்பிள்லாம் வந்து நம்ம வெளியே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணோம்னா ஒன்றும் கெட்டு போகாது. அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏசி சின்ன சின்னதாக மட்டும் போதும். அதனால் நான் இந்த மாதிரி ஓப்பன் கண்டெய்னர்லேயே வச்சுருக்கேன். இப்போ கீழ் செல்ஃபில் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் மீதமான பால் வந்து மாட்டுப்பால் தான் நான் யூஸ் பண்ணுறது. பால் காசுகிற பாத்திரத்தில் நம்ம வச்சோம்னா ஸ்பேஸ் வந்து பிடிக்காது அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி கண்டெய்னர் வச்சுருக்கேன். இது வந்து பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. என்கிட்ட தேவையான பால் மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து நான் இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா நான் இட்லி மாவு வச்சுருக்கேன். இட்லி மாவு என்கிட்ட எப்போவுமே இந்த பாக்ஸில் நான் எப்போவுமே ஃபுல்லாக வச்சுருப்பேன். 3 டேஸ்க்கு ஒன்ஸு நான் இட்லி மாவு அரைச்சி வச்சுப்பேன். அதுக்கு மேலெலாம் நான் வச்சுருக்க மாட்டேன். 3 டேஸ்க்கு ஒன்ஸு நம்ம அரைச்சா தான் நம்மளை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பா வச்சுருக்கேன். என்னென்ன வச்சுருக்கேன்னா நெல்லிக்காய் வச்சுருக்கேன். நெல்லிக்காய் வந்து நான் வெயிட் லாஸுக்காக டெய்லி குடிக்கிறதுனால நெல்லிக்காய் எப்போவுமே நான் எங்கள் வீட்டில் இருக்கும். இது வந்து நம்ம வெளியே இந்த மாதிரி கண்டெய்னரில் வச்சா ஒன்றும் கெட்டு போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா லெமன் வச்சுருக்கேன். லெமன் நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் மூடி வச்சோம்னா வந்து கெட்டு போகவே போகாது. நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட நியூஸ் பேப்பர் மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம சுற்றி கூட வச்சோம்னா கெட்டு போகவே போகாது. 1 month ஆனாலும் லெமன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கண்டெய்னரில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கண்டெய்னர் ஓப்பன் கண்டெய்னர் தான். இதில் வந்து நான் சாத்துக்குடி வச்சுருக்கேன். க்ளோஸ் கண்டெய்னரில் வைக்காமல் இந்த ஓப்பன் கண்டெய்னரில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மேட் வந்து அந்த கவர் கூட செட்டாக வந்தது தான். எனக்கு கரெக்டாக 3 மேட் வேணுன்றதுனால நான் 3 மேட் இருக்கிறதா பார்த்து தான் நான் ஆர்டர் போட்டேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கும்போது இந்த கண்ணாடியெலாம் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகவே ஆகாது. அதனால தான் நான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். நம்மளுக்கு எதனா சிந்துச்சுன்னா கூட நம்ம இந்த மேட் மட்டும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் இந்த மாதிரி மேட் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நம்மளுக்கு எல்லாமே வந்து நீட்னஸாக இருக்கும். நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு க்ளீனாகவும் இருக்கும். அடிக்கடிக்கு நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மேட் மட்டும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். இப்போ வந்து கீழே வந்து இந்த மாதிரி ட்ரே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கவரில் வச்சுருக்கேன் தக்காளியை. கவர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதான். பட் வந்து நான் மற்றபடி எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தேன். தக்காளி வந்து எப்படி வச்சாலும் வந்து அப்படியே நம்ம ஓப்பனில் வச்சா வந்து தக்காளி வந்து சுருங்கி போகிற மாதிரி ஆகிடுது. அதனால நான் இந்த மாதிரி கவர் போட்டு நான் வச்சுருக்கேன். வேறு வழி இல்லாத சுச்சுவேஷனில் தான் இந்த மாதிரி நான் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கவரில் போட்டு வைக்கும்போது எனக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் நான் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதிலே வந்து பார்ட்டிஷன் பண்ணி இதில் பாக்ஸஸ் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸஸில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்ப்போம். இப்போ இந்த பாக்ஸில் என்னென்ன வச்சுருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஏர்டைட் கண்டெய்னர் தான். இதில் வந்து கறிவேப்பிலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது கறிவேப்பிலை நம்மளுக்கு கெடவே கெடாது. எவ்வளோ நாள் வேணாலும் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் நம்மளுக்கு கறிவேப்பிலை. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி டப்பாவில் இதில் புதினா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம புதினா வந்து இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நம்மளுக்கு கெடவே கெடாது. ஏன்னா வந்து புதினா, கீரை, கொத்தமல்லி அதில் எல்லாத்தையும் வந்து நேச்சுரலாகவே ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கும்போது தண்ணி விடுற தன்மை இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கும் போது கெடவே கெடாது. 1 week ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி தான் இதில் நான் முடக்கத்தான் கீரை வச்சுருக்கேன். கீரையும் இந்த மாதிரி தான் நான் கிள்ளி கண்டெய்னரில் போட்டு வச்சுப்பேன். அப்படி நம்ம போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா கெடவே கெடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் நம்ம போட்டு வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடியில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இது மாதிரி நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கும்போது கொத்தமல்லி வாடவே வாடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எப்பவுமே வந்து இந்த 4 டப்பாவுமே இந்த ட்ரேக்குள்ளே இருக்க தான் செய்யும். மற்றதெல்லாம் சேஞ்சஸ் அடிக்கடிக்க மாறும். எல்லாமே வந்து ஒரே அடியாக வந்து இதே மாதிரி தான் இருக்குன்ட்டு இல்லை. அப்பப்போ நான் வெஜிடபிள்ஸ்க்கு தகுந்த மாதிரி, ஃப்ரூட்ஸுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றி மாற்றி வச்சுப்பேன். இப்போ இது ஃபுல்லாக வந்து நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு எல்லாத்தையும் பார்த்தீங்க. இப்போ டோரில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்ப்போம். இந்த டோரில் பார்த்திங்கன்னா நான் மசாலா ஐட்டம்ஸ்லாம் அதாவது நிறைய நான் வாங்க மாட்டேன். கொஞ்சம் வாங்கினாலும் அது வந்து ரேராக யூஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி டோரில் வச்சுருக்கேன். என்னென்ன வச்சுருக்கேன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், அப்புறம் ஈஸ்ட் வச்சுருக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு பேக்கிங் பவுடர் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து சில்லி சிக்கன் மசாலா வந்து நான் ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடல மாவு போட்டு நான் வீட்டிலே நான் ரெடி பண்ணுவேன் மசாலாவை. எமர்ஜென்சிக்கு தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி மசாலா நான் யூஸ் பண்ணி செய்வேன். அப்படி யூஸ் பண்ணும்போது சக்தி மசாலா தான் வாங்குவேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ ஒரு டப்பா வச்சுருக்கேன். இதுவும் பேக்கிங் பவுடர் தான். நெக்ஸ்ட்டு வந்து எசன்ஸ் வச்சுருக்கேன். கேக்குக்கு நான் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறதுனால எசன்ஸு 2 பாட்டில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த டப்பாவில் என்ன பார்த்தீங்கன்னா பூண்டு உரித்து வச்சுப்பேன். பூண்டு வந்து அடிக்கடிக்கு நம்மளுக்கு தேவைப்படுறதுனால அப்போ வந்து நம்மளால் உரித்து வைக்க முடியாதுன்றதுனால நான் இந்த மாதிரி நான் உரித்து வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி இருக்கும். இது வந்து கேக் அடிக்கடிக்க நான் செய்கிறதுனால நான் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ
இப்போ நெக்ஸ்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிறதுக்கு அவங்களே வந்து ட்ரே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 10 முட்டை தான் வைக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நான் அப்பப்போ நான் வாங்கி வச்சுப்பேன். இப்போ இந்த டோரில் பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். நான் வீட்டிலே தயிர் போட்டு வச்சுருப்பேன். கொஞ்சமாக தான் நான் யூஸ் பண்ணுவேன் தயிர். அதனால் நான் இந்த கண்டெய்னரே எனக்கு போதுமானதாக இருக்குது. அதனால் நான் இதில் போட்டு வச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். இது வந்து ஃப்ரிட்ஜுக்காக தனியாக வாங்கினேன். எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நம்மளுக்கு ஸ்பேஸ் சேவிங்ஸாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இதில் பார்த்தீங்கன்னா காராமணி கொஞ்சமாக மீதமாக இருந்தது. வெளியே வச்ச பூச்சி வச்சிருமேன்னு சொல்லிட்டு நான் இதில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தியும் நான் இதை மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அந்த கவர் வந்து கிழிஞ்சதுனால நான் இந்த மாதிரி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா பூசிக்கிற மஞ்சள் வந்து நான் இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் என்ன வச்சுருக்கேன்னா கஸ்தூரி மஞ்சள் வச்சுருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் அடிக்கடிக்க நான் ஃபேஷியலுக்காக யூஸ் பண்ணுவேன்றதுனால நான் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து வெறும் மிளகாய்த்தூள், அதாவது வெறும் மிளகாய்த்தூள் பேக்கெட் மிளகாய்த்தூள் நான் கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் வெறும் மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தும் இருக்குது. எமர்ஜென்சிக்கு எப்போனா தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் இதில் வச்சுருக்கேன். ரேராக யூஸ் பண்ணுறதுனால இது இங்கே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தனியாத்தூளும் இங்கே வச்சுருக்கேன். இதில் சீரகப்பொடி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி கண்டெய்னரில் நான் போட்டு வச்சுருக்கனால எனக்கு ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்ஸாக இருக்கும். இதெல்லாம் வெளியில் வச்சா நம்மளுக்கு பூச்சி அடிக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கீழ் ட்ராவில் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். நான் எப்போவுமே நிறைய வாங்கி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு முந்திரி பருப்பும் இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவும் நான் அடிக்கடிக்கு யூஸ் பண்ண மாட்டேன், ரேராக யூஸ் பண்ணுறதால இதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டொமேட்டோ கெச்சப் பாட்டில் வச்சுருக்கேன். நான் பெரிய பாட்டிலாகவே வாங்கி வச்சுப்பேன். நிறைய யூஸ் பண்ணுவேன்றதுனால நான் வாங்கி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. நான் மெயின் செல்ஃப்லேயும் டோர்லேயும் என்னென்ன பொருட்கள்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்க. இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணும் போது நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவும் நம்மளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் நம்ம வாங்கி இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும் போது நல்லா இருக்குங்க. நானும் வந்து பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணும் போது வெஜிடபிள்ஸும் சரி ஃப்ரூட்ஸும் சரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்காக நிறைய வாங்கிட்டு வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணவே பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு கெடுதல் தான். ஒரு 2 or 3 டேஸ்க்கு மட்டும் நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடாதீங்க. ஃப்ரிட்ஜ் இருக்குதுன்றதுக்காக நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணவே பண்ணாதீங்க. இது வந்து ரொம்ப தவறான விஷயம். இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள். நான் ஆர்கனைஸ் பண்ணதை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாகவும் க்ளீனாகவும் எப்பவுமே இருக்கும். இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய ஃப்ரிட்ஜில் எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ண ஸ்பேஸ் சேவிங்ஸ் எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் காமிச்சேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய காத்துக்கிட்டு இருக்குது. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.